பாருங்கள், கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு கற்பூரவள்ளி இலை, துளசி, 2 மிளகு மட்டும் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடலாம். இதெல்லாம் கரைச்சா போதுங்க. இதை நாம் இப்போ ஒரு சின்ன ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கலாம் அந்த சாறு மட்டும். வீட்டில் ஒரு சின்ன குழந்த இருக்கான், 1.5 வயசு பையன். அவனுக்கு கொஞ்சம் நெஞ்சு சளியாக இருக்குது, அதனால தான் இப்போ இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி அந்த சாறு எடுத்து காலையில் வெறும் வயிற்றில் இருக்கும்போது கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணும். இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது யூஸ் பண்ணிட்டு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களை என் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால் உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இப்போ அவ்வளோதாங்க. நான் ஒரு சின்ன குழந்தைக்கு மட்டும்தான் இது பண்ணியிருக்கேன். ஸோ அவனுக்கு ஒரு 5 ml ஆச்சுன்னா போதும். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி அளவு வந்துட்டு அதிகமாக வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த 2 தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அது தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு வெத்தலையும் கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். இன்னும் ரொம்ப நல்லா சீக்கிரமாக சரியாகும். இன்னும் இது போல் வீடியோஸ் இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பண்ணிங்கன்னா நான் அதையும் எடுத்து போடுறேங்க. இப்போ இது வந்து குழந்தைங்க இது காரமாக இருக்கிறதுனால குடிப்பாங்க, இல்லைன்னா அழுவாங்கங்க. அதனால் அவங்க நல்லா குடிக்கணும் அப்படின்னா இதில் வந்துட்டு கொஞ்சோண்டு ஒரு 1/2 டீஸ்பூன் வந்துட்டு ஹனி சேர்த்து கூட கொடுக்கலாங்க. கொடுத்தீங்கன்னா நல்லா குடிச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10-15 மினிட்ஸ் வரைக்கும் எது கொடுக்க வேணாம் சாப்பிட குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு எதுனாலும் கொடுக்கலாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.